அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ரெனால்டு குவிட் கார் ஒன்று சேலுக்கு ரெடியாக இருக்குது. இந்த காரோடைய ஃபியூச்சர்ஸ், ப்ரைஸ், லொக்கேஷன் இப்படி எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்களும் பார்த்து யூஸ்ஃபுல்லாக தெரிஞ்சுக்குவீங்க. ரொம்ப பேசாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். இது உங்கள் மயில்வாகனம். வண்டியோட நம்பர் எடுத்துக்கிட்டோம்னா TN 58 BD 4542 TN 58 மதுரை ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி இருக்க இடம் பார்த்திங்கன்னா இப்போது திருநெல்வேலியில் இருக்குது. வண்டியோட மாடல் பொறுத்த வரைக்கும் 2020, ஆக்சுவலாக 2 வருஷம் தான் ஆகிருக்கு. ரெனால்டு குவிட் RXT ஆப்ஷனல் கார். இது 1000 cc. வண்டியோட ஃபியூல் டைப் என்ன எடுத்துக்கிட்டோம்னா பெட்ரோல் தான். வண்டிக்கு எத்தனை ஓனர் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரே ஒரு சிங்கிள் ஓனர் தான். நீங்கள் வாங்கினீங்கன்னா 2வது ஓனராக இருப்பீங்க. வண்டியோட கிலோமீட்டர் பொறுத்த வரைக்கும் 22,000 கிலோமீட்டர் தான் ரன்னிங்கில் இருந்திருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. இன்சூரன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் 23 வரைக்குமே, அதாவது ஆகஸ்ட் 2023 வரைக்குமே இன்சூரன்ஸ் லைவில் தான் இருக்குது. இந்த வண்டியில் 2 ஏர்பேக் இருக்குது, ADS பிரேக் இருக்குது, பவர் விண்டோ இருக்குது, அதுவும் ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயுமே. அட்ஜஸ்டபிள் எக்ஸ்டர்னல் மிரர் இருக்குது. ரேர் பார்க்கிங் கேமரா அண்ட் சென்சாரும் இந்த காரில் அவைலபிளாக தான் இருக்குது. மற்றபடி USB ஆக்ஸ் ப்ளூடூத் எல்லாமே இந்த காரில் அவைலபிளாக தான் இருக்குது. சென்ட்ரல் லாக் இருக்குது, அட்ஜஸ்டபிள் ஸ்டியரிங்கும் இருக்குது. டச் ஸ்க்ரீன் கம்பெனி மியூசிக் பிளேயரோட இருக்குது இந்த வண்டியில். அதாவது மியூசிக் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். 2 ஒரிஜினல் கீயும் தராங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் திருநெல்வேலி. கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கால் பண்ணி இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணிக்கங்க. இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வண்டியோட ப்ரைஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 4,35,000 சொல்லியிருக்காங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க, கால் பண்ணுங்கள், பேசுங்க, உங்களுக்கான ப்ரைஸை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். நேரில் உங்களுக்கான ப்ரைஸில் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கான ப்ரைஸில் பண்ணி தருவாங்க. எதுக்கும் ஒரு தடவை விசிட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்புறமா பேமெண்ட் பற்றி நீங்கள் யோசிங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தேங்க்யூ.